பக்தி மன்ற அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பக்தி மன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்று கபிஸ்தலம் காவேரி கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ தஞ்சாவூரின் அதிசயம் ஸ்ரீ கபிஸ்தலம் விஸ்வசேனர் பிரான் கோவில். இத்திருத்தலம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும் என்பதை பலரும் அறியவே மாட்டார்கள். இங்கு பெருமாள் விஸ்வசேனர் பிரான், ஆனால் பொதுவாக மக்கள் கபிஸ்தலம் கண்ணன் என்று அழைக்கிறார்கள். இந்த திருத்தலத்தில் இடம்பெற்ற ஒரு அதிசயமான சம்பவம் சுக்ரீவன் ராமபிரானை வழிபட்ட இடம் என்பதால் தான் இந்த ஊருக்கு கபிஸ்தலம் என்று பெயர் வந்தது. அதுதான் கபிஸ்தலம், வானரனின் புண்ணிய பூமி. இங்கு வரப்பிரசாதம் என்ன தெரியுமா? ராமாயணத்தில் ராமபிரானுக்கு தன் சக்தியை அர்ப்பணித்த சுக்ரீவனுக்கு இந்த இடத்தில் தான் விஷ்ணு தரிசனம் தந்து உன் பக்தி என்றுமே நிலைத்திருக்கும் என்று அருள் கூறினார். இதனால் இங்குள்ள பெருமாள் பக்தர்களின் சந்தேகங்கள் குழப்பங்கள் எல்லாம் கலைந்து மன அமைதி தரும் திருமேனி. கோவிலின் மூலவர் விஸ்வசேனர் பிரான், தாயார் ஆனந்தவல்லி தாயார். பெருமாள் நின்ற திருக்கோலம், முகத்தில் தனித்துவமான அனுகிரக சிரிப்பு. அர்ச்சகர்கள் சொல்வதே இந்த பெருமாளை பார்த்தாலே உள்ளம் சமநிலைக்கு வரும். இங்கு வரும் பக்தர்கள் முக்கியமாக ஒரு வேண்டுதலுக்காக துதிக்கிறார்கள். குடும்பத்தில் நடக்கும் மனப்பிரச்சனைகள் தீர வேண்டும் பலரின் அனுபவம். இங்கு 3 பிரார்த்தனை செய்தாலே வீட்டில் அமைதி திரும்பும் என்கிறார்கள். கும்பகோணம் தஞ்சாவூர் ரோடில் காவேரி பக்கம் அமைந்த அமைதியான கிராமம் கபிஸ்தலம் ஒரு கோவில் அல்ல, பக்தரின் மனதை தூய்மைப்படுத்தும் திவ்ய தேசம். இந்த புனித ஸ்ரீரங்கத்தின் மனம் வீசும் கபிஸ்தலத்துக்கு ஒரு தடவை சென்று வாருங்கள், உள்ளம் நிச்சயம் லேசாக்கும். கபிஸ்தலம் கண்ணன் பற்றி ஒரு பாட்டல். கண்ணா கண்ணா ஓடிவா உன்னி கண்ணா ஓடிவா, ஓடர் குழலில் பாடிவா, கொஞ்சுக்கால் கொண்டோடிவாம், ஆடும் மயிலின் பீலியும் ஆனந்தமாய் நம் கோபியும், அல்லலகற்றும் தேவனாய் அஞ்சனமெழுதிய கண்ணுமாய், கண்ணா கண்ணா ஓடிவா உன்னி கண்ணா ஓடிவாம், ஓடர் குழலில் பாடிவாம், கொஞ்சொக்கால் கொண்டோடிவாம், குருவாயூரில் ஞாந்தொழோ குறைகள் தீர்க்கும் பாலனாய், கோகுல பாலா ஓடிவாம், பாலகோபாலா ஓடிவாம், தேவகி வயிற்றில் மைந்தனாய், தேவி ருக்மணி பாலனாய், தேவர்க்கெல்லாம் தேவனாய், துவாரகபாலா ஓடிவாம், கண் குளிர ஞான் காணெனோ, கார்முகில் வண்ணனை காணெனோ, கண்ணில் உன்னியை காணெனோ, காளிங்கமர்த்தன ரூபனாய், உலகம் மலர்ந்த தேவனாய்.